Welcome to Aravish Quotes, beautiful quotes to remember forever. உனக்கு சொந்தமான ஒன்று எந்த சூழ்நிலையிலும் உன்னை வந்து சேரும். நம்பிக்கை கொள். முடியாதென்று ஏதுமில்லை, மனமே நீ புரிந்து கொள். முயல்பவனுக்கு மூ உலகும் துணை நிற்கும். அசைவுகளின் ஓசையிலே காண்பவரை கவர்ந்தெழுக்கும் மாயம்தான் நாட்டியமோ? மௌனத்தின் மொழியால் மனதை வெல்லலாம், மன மாயையை விரட்டலாம். வீண் விவாதங்களின் முடிவு மனங்களின் முறிவு. தொடர முடியா பயணம் ஒரு தொலைத்துவிட்ட தருணம். அது வழி தெரியாமல் அல்ல, விடை தெரியாமல். அச்சாணி இல்லாத மாட்டு வண்டி, நம்பிக்கை இல்லாத புது முயற்சி, இரண்டும் முழுமை அடைவது இல்லை. தெளிவடையா உள்ளம் ஒரு கலங்கலான ஓடம். அது தன்னை மட்டுமல்ல, தன் சுற்றத்தையும் மாசுபடுத்தும். வானமும் பூமியும் விவசாயத்தின் இரு கண்கள். வானத்தின் கருணை மழையும் பூமியின் பொறுமையும் என்றும் துணை நிற்கட்டும். வாழ்க விவசாயி, வளர்க விவசாயம். புத்தகம் வாசிப்பதில் புத்துணர்ச்சி பெறுங்கள். புத்தகம் நம் சித்தகத்தில் நிலைத்திருக்கட்டும். சூரியனின் இளங்கதிர் மேனியை வருடிக்கொண்டிருக்க, வீட்டின் வளர்ப்பு காவலன் தட்டி எழுப்ப, தூக்கம் கலைந்தும் மீண்டும் தூங்க எத்தனிக்கும் ஞாயிற்றுக்கிழமை. யாருமற்ற தனித்தீவில் இருப்பதாய் மனம் கலங்கி நிற்கிறது. என் தோளின் மீது கையொன்று நீள்கிறது. திரும்பி பார்த்தால் நான் இருப்பேன் என்று கண்களால் நம்பிக்கை அளிக்கும் நண்பன். உதிர்ந்து மறைந்தாலும் உன் அடையாளங்களை விட்டு செல்கிறாய். தன் பிள்ளைகளை பற்றி மட்டுமே எண்ணி கற்பக விருட்சமாய் பல பெற்றோர்கள் வாழ்கின்றனர். அவர்கள் மூப்பெய்தி காய்ந்த இலைகளாய் உதிரும் தருவாயில் ஏனோ அவர்கள் எதிர்பார்க்கும் அன்பை மட்டும் ஒரு சிலர் தர மறுக்கின்றனர். தனித்து பயணிக்கிறேன். தனிமை இனிமை என்பதனால் அல்ல, தனிமை ஒரு தவம் என்பதனால். அக்னி பிழம்பே, ஏன் இன்னும் மௌனம்? வக்கிரங்களை மேதினியில் விதைத்து நிதமும் பல உயிர்களை இம்சித்து கொன்று குவிக்கும் கயவர்களை மட்டும் ஏன் பொசுக்க மறுக்கிறாய்? பட்டாம்பூச்சிகள் பல வண்ணங்களை தன் மேனி முழுதும் தாங்கிச் செல்லும் பிரம்மதேவனின் அழகோவியங்கள். அன்பு தெய்வீகமானது, அதனாலேயே அதற்கு பாஷை இல்லை, பரிபாஷை மட்டுமே போதுமானது. இணைந்த கைகள் இசைக்கும் இன்னிசையில் இரு இதயங்களும் இடம் மாறின. என் வீட்டு ஜன்னலில் ஏக்கத்தோடு காத்திருக்கிறேன். எனக்கான வாய்ப்புகள் எப்போது கை சேருமோ? எதிர்பார்ப்புகள் என்றைக்கும் எண்ணங்களின் பிரதிபலிப்பே. நன்றி, வணக்கம்.